இன்று சுற்றுப்புற சூழலானது காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நிலா மாசுபாடு, ஒளி மாசுபாடு என்ற அநேக மாசுபாட்டினால் சீரழிந்து வருகிறது. மாணவராகி நம்மால் இதை தடுத்து நிறுத்த முடியும், கண்டிப்பாக முடியும். நம்மால் மட்டுமே முடியும். நோயற்ற குறைவற்ற செல்வம் என்பது பலரும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை நம் வாழ்க்கை இன்றியமையாதவை. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் முக்கிய கடமை. எனவேதான் ஜூன் 5 சுற்றுப்புற தினமாக கொண்டாடி மகிழ்கிறோம். இயற்கை நேசிக்கும், செயற்கை வாழ வெப்பமயை நேசிக்கும், செயற்கை விரும்பி இயற்கை அளிக்கும். அழிவது இயற்கை மட்டுமல்ல, நம் வாழ்க்கை முதல் இயற்கையின் மரம், அதை அழியாமல் காப்பதே அறம். எனவே மரம் பெறுவோம், மழை பெறுவோம், மாசில்லாத சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். எதிர்கால சந்ததியினர்களுக்கு அதுகால பூமியை பரிசளிக்கும். பசுமையான பூமி மனிதனுக்கு தரும் சிறந்த வாழ்க்கை என்று பொன்மொழிக்கேற்ப மரம் நடுவது, காடுகளை விளைவிப்பது இவற்றால் மட்டுமே சூழலை பாதுகாக்க முடியும். பூமிக்கு மேலே தண்ணீரை தேங்க விட்டு நோய்களை பரப்பாமல் பூமிக்கு அடியில் தண்ணீரை சேமிக்க முயற்சி செய்யும். ஒரு முறை மட்டும் பயன்படுத்தும் நெகிழியை தவிர்த்து விட்டு கடைகளுக்கு செல்லும் போது கையை ஆட்டிக் கொண்டு செல்லாமல் பையை எடுத்து செல்ல வேண்டும். சோம்பேறித்தனத்தினாலும் அலட்சியத்தனத்தினாலும் நம் செய்யும் சிறு சிறு தவறுகள் நம்மையும் நம் சந்ததியினாலும் பாதிக்கும் என்பதை உணர வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதனை சுற்றி இயற்கை எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவா லோ பாரதி அழகாக 10 படி வேண்டும் சென்னை வரும் பக்கத்திலே வேண்டும் முத்து சுடர் போல கூவும் குழலில் காதில் பட வேண்டும் இனமாக இளம் சென்ற பாட வேண்டும் மனமும் மகிழ்ந்ததே என்று பாடினார். அதே பாரதி இன்றி நின்றால் மரங்கள் அத்தனை செத்து படிக்கிறது, கட்டடங்கள் வாணி முற்றுது, வாகனங்கள் புகையை தள்ளுது, நெகிழி பைகள் 1000 ஆண்டு மக்கள் தலைமுறையை கெடுக்குது, சாலை ஓரத்தில் மக்கள் தூக்கும் எச்சில் எல்லாம் பொல்லா நோயை தருது என்று வேதனையோடு பாடிப்பார். நம் அனைவரும் இயற்கையோடு ஒன்றிணைக்கப்பட்டவர்கள். இயற்கையை துன்புற்றினால் நம்மை துன்புற்றும் என்று உணர வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் ஒரே உயிர் கொள்ளும் நமது ஒரே வீடு மனை பூ உலகை பத்திரமாக பாதுகாக்கும். புதிதாய் பெருக்கும்